அனைவருக்கும் வணக்கம். சிவோமா கிரியேஷன் ஊடாக நாங்கள் இன்று இந்த பறக்கும் பறவை எவ்வாறு செய்வது தொடர்பாக உங்களுக்கு காட்டித்தர இருக்கின்றோம். சதுர கடதாசி ஒன்றை எடுத்து இவ்வாறாக நாங்கள் சமச்சீராக மடிக்கின்றோம். மடித்ததன் பின்னர் இதனை விரித்து மற்ற பகுதியையும் இப்படி சமச்சீராக மடிக்கின்றோம். இதனுடைய இந்த மூல விட்டத்தை இவ்வாறு நாங்கள் மடித்துக் கொள்ளுகின்றோம். படத்தை காட்டியவாறு இந்த மூல விட்டங்களை இவ்வாறு மடித்துக் கொள்ளுகின்றோம். அதன் பின்னர் மத்திய மூல விட்டத்தையும் இவ்வாறு நாங்கள் மடித்துக் கொள்ளுகின்றோம். இவ்வாறாக இந்த சமச்சீராக மடிக்கப்பட்ட கடதாசியின் இதிலே பிடித்தவாறு இவ்வாறு நாங்கள் உள்ளுக்கு மடிக்கின்றோம். மடிக்கின்ற போது இதனை நாங்கள் இவ்வாறு அழுத்தி மடிக்கின்ற போது இவ்வாறு இருக்கும். நீங்கள் பார்க்கின்ற போது இவ்வாறு இருக்கும். இந்த கடதாசியை நாங்கள் இவ்வாறு வைத்துக்கொண்டு இந்த மூலைகள் இவ்வாறு வரக்கூடிய மாதிரி இதை இவ்வாறு மடித்தெடுக்கின்றோம். இந்த பகுதியில் இதை விரிக்கின்றோம். மற்ற பகுதியையும் இவ்வாறு மடித்துக் கொள்ளுகின்றோம். நீங்கள் பார்க்கின்ற போது இது தெரியும். அதே போன்று மற்ற பகுதியை இவ்வாறு எடுத்து இதையும் இவ்வாறு விரித்துக் கொள்ளுகின்றோம். அதே போன்று மற்ற பகுதியையும் இவ்வாறு விரித்துக் கொள்ளுகின்றோம். விரித்ததன் பின்னர் இதனை சமச்சீராக நடுவிலே இந்த முக்கோணத்தை இவ்வாறு மடிக்கின்றோம். செங்கோண முக்கோணத்தை இவ்வாறு மற்ற பக்கத்திலும் மடித்ததன் பின்னர் நாங்கள் இதனை இவ்வாறு நாங்கள் விரித்துக் கொள்ளுகின்றோம். இந்த கடதாசியை சதுர கடதாசியை விரித்து கொண்டு இந்த மடிப்புகள் ஏற்பட்ட பகுதிக்கு ஏற்ற வகையிலே இதனை நாங்கள் இவ்வாறு மடிக்கின்றோம். அதே போன்று மற்ற பகுதியையும் இவ்வாறாக ஒவ்வொரு இந்த பகுதியையும் செங்கோண முக்கோணத்தினுடைய இந்த மடிக்கப்பட்ட பகுதியை இவ்வாறு நாங்கள் மடித்துக் கொள்ளுகின்றோம். இவ்வாறு மடிக்கின்ற போது இந்த பறக்கும் பறவை செய்வதற்கு ஏற்ற வகையிலே நாங்கள் இதனை இவ்வாறு மடித்திருக்கின்றோம். இதில் நீங்கள் பார்க்கின்ற போது தெரியும் இவ்வாறு இருக்கும். இதில் இந்த பறவையினுடைய இறக்கை இருக்கக்கூடிய இதை மேலே மடிக்கின்றோம். அதே போன்று இதையும் நாங்கள் மேலே மடிக்கின்றோம். நீங்கள் பார்க்கின்ற போது இந்த பறவையினுடைய இறக்கைகள் மேலே இருக்கின்றன, பறவையினுடைய உடற்பகுதி கீழே இருக்கின்றன. இதனை நாங்கள் இவ்வாறு இதனை விரித்து இதற்குள்ளே நாங்கள் இந்த பகுதியை எடுத்து இவ்வாறு நாங்கள் நீட்டிக்கொள்ளுகின்றோம். நீங்கள் பார்க்கின்ற போது தெரியும் இதை இவ்வாறு நீட்டுகின்றோம். இந்த பகுதியை இவ்வாறு மடித்ததன் பின்னர் மற்ற பகுதியையும் இதற்குள்ளே எடுத்து இவ்வாறு இதனை நாங்கள் மடித்துக் கொள்ளுகின்றோம். மடித்ததன் பின்னர் இந்த ஒரு பறவையினுடைய ஒரு பக்கம் வாலாகவும் ஒரு பக்கம் தலையாகவும் இருக்க வேணும். எனவே இந்த தலைப்பகுதியை இந்த ஒரு பக்கத்தை எடுத்து நாங்கள் இவ்வாறு தலையை உருவாக்கி கொள்ளுகின்றோம். இந்த தலையை இருக்கின்ற பகுதிக்கு தலை கழுத்து பகுதியில் இருந்து இதனை இங்கே வரக்கூடிய வாரம், வால் பகுதி இங்கே வரக்கூடிய வாரம் இந்த கடதாசியை மடிக்கின்றோம் பார்க்கின்ற போது. அதே போன்று மற்ற பகுதியையும் மற்ற பக்கத்து இறக்கையையும் நாங்கள் இவ்வாறு மடிக்கின்றோம். இப்போ நீங்கள் பார்க்கின்ற போது இந்த பறவையினுடைய பறவை ஒன்று நாங்கள் இதனை உருவாக்கி இருக்கிறோம். மார்க்கர் எடுத்து எங்களுக்கு இந்த பறவையினுடைய கண் ஒன்று வைப்பதற்கு ஏற்ற வகையில் பறவைக்கு கண்ணை நாங்கள் உருவாக்கி வைத்துக் கொள்ளலாம். இவ்வாறாக ஒரு பறவை ஒன்று உங்களுடைய கைகளிலே இருப்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. அந்த பறக்கும் பறவையானதை நாங்கள் செய்திருக்கின்றோம். இந்த பறவையை பறக்க வைப்பதற்கு இலகுவான ஒரு சின்ன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றோம். இலகுவாக இந்த பறவையினுடைய இந்த கீழே இந்த பகுதியில் பிடிக்கின்றோம். அதே மாதிரி பறவையினுடைய வாழிலே பிடித்துக் கொண்டு இவ்வாறு நாங்கள் இழுக்கின்ற போது இந்த பறவையானது இலகுவாக செட்டி அடித்து பறக்கக்கூடிய இருக்கும். நாங்கள் கையால் ஆற்றுவதை பார்க்கிறோம். இலகுவாக பறவை செட்டி அடித்து பறக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இங்கே பார்க்கின்ற போது நீங்கள் இந்த பறவையானது இலகுவாக செட்டி அடித்து பறக்கக்கூடிய இருக்கும். நீங்கள் சிறிய மாணவர்களுக்கு இவ்வாறு இவ்வாறான செயற்பாடுகளை செய்வதன் ஊடாக அவங்களை மிகவும் சிறப்பாக வளர்க்கக்கூடிய இருக்கும். எனவே நீங்கள் சிவோமா கிரியேஷன் என்ற யூடியூப் சேனலுடன் இணைந்து பல்வேறுபட்ட மாணவர்களுக்கு பல்வேறுபட்ட ஆக்கங்களை கற்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.